ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெசி சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சளி மருந்து வந்து 1 வயசு குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இது வந்து 3 நேரம் இந்த மருந்து குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட சளியும் டக்குன்னு சரியாயிடும். நாங்கள் இது எங்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே நாங்கள் சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும், டக்குன்ட்டு நமக்கு ரிலீஃப் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். சுக்கு 1 துண்டு போல் எடுத்து அதை இடித்து வச்சுருக்கேன் நான். அப்புறம் கற்பூரவள்ளி இலை 3, மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், திப்பிலி 1 ஸ்பூன், நற்குமலம் வந்து குச்சி குச்சி மாதிரி இருக்கும், அது ஒரு 6லேருந்து 7 வரைக்கும் எடுத்துக்கலாம். சித்திரத்தை கட்டை வந்து 2 எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இதெல்லாம் ரொம்ப மையாக வந்து தட்ட முடியாது. ஸோ ஒன்று ஒன்றா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இந்த மாதிரி இடிக்கிற கல் இருந்ததுன்னா அதில் வச்சு சும்மா ஒன்றும் பாதியுமாக நம்ம இப்படி இடிச்சுக்கலாம். இது எல்லாமே ரொம்ப வந்து பவுடர் ஆக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. ஸோ மிளகு கூட பாருங்கள், ஒன்று பாதியமாக இடிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், ஸோ நான் வந்து எடுத்திருக்க எல்லா ஐட்டம்ஸையும் வந்து நான் வந்து சும்மா ஓரளவுக்கு இடித்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் 2 அல்லது 3 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க ஃபர்ஸ்ட்டு. அது கொதிச்சதுக்கு பிறகு அதில் நம்ம இடித்து வச்சுருக்க எல்லாத்தையும் உள்ளே ஒன்றா போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க ஒரு ஸ்பூன் வச்சு. அந்த தண்ணியில் நம்ம போட்டிருக்க அந்த பொருள் எல்லாம் நல்லா வந்து சேர்ந்து கொஞ்சம் கொதித்த பிறகு, ஒரு கொதி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க கற்பூரவள்ளி இலையை உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து மருந்து வந்து எப்படின்னா, இப்போது நம்ம 2 டம்ளர் ஊற்றிருக்கோம் அப்படின்னா அது 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வற்ற விடணும். ஸோ வற்றினதுக்கு பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டியை வச்சு வடித்து அந்த மருந்தை ஓரளவுக்கு லைட் சூடு இருக்கும் போது மிதமான சூட்டில் நம்ம வந்து குடிக்கிற அளவுக்கு சூடு வந்த பிறகு அதை குடிச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த நேரமே வந்து ஒரு ரிலீஃப் தெரியும். ஸோ இந்த மருந்து வந்து நம்ம செஞ்சு முடித்த பிறகு நம்ம அப்படியே வந்து தண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை அப்படியே வச்சுருங்க. மூடி வச்சு இந்த மாதிரி அதை வந்து நம்ம மொத்தமாக 3 தடவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தண்ணி ஊற்றி 2 டம்ளர் தண்ணினா 1 டம்ளர் தண்ணி அளவுக்கு வர வரைக்கும் நம்ம போட்டு அந்த மாதிரி காய்ச்சி 3 தடவை அதே மருந்தை வச்சு நம்ம இந்த மருந்து செய்யலாம். இந்த மாதிரி 3 தடவை கொடுத்தீங்கன்னா போதும், எப்பேற்பட்ட சளியும் சீக்கிரத்தில் சரியாயிடும். ஸோ இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது 1 பாலாடை அப்படி கொடுத்தீங்கன்னா போதும். இது கொஞ்சம் குழந்தைங்களுக்குன்னு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் எல்லாமே வந்து பொருள் எல்லாம் மிளகு திப்பிலி எல்லாம் கொஞ்சம் காட்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஜெசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தேங்க்யூ.